ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி தான் பார்க்குறோம். அது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்டில் ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. அப்படி தெரிலனா இந்த வீடியோவில் வரோம். என்ன செய்தினா, நம்ம சேனலில் வந்து புரியுதா என்னாச்சு புரிஞ்சிருக்கோம். ஏன்னா நம்ம சேனலில் வந்து இனிமேல் இந்த வீடியோ எப்போவுமே வரும். நான் காசு கொடுத்து இது பண்ணிட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோ வரும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இது நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து ஒரு லைவ் இருந்தால் இருக்கும். அந்த லைவில் தான் நான் பேச போகிறேன். அந்த லைவ் வீடியோ தான் எப்போ வரோன்னா நாளைக்கு இல்லைனா நாளைக்கு வரும். ஆனால் நாளைக்குள்ளே நான் போட்டுருவேன், ஏன்னா டைம் ஆகிடுச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லவ் பேர்ட்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. நான் எதுவுமே காட்ட முடியல, ஏன்னா நான் வெளில வந்திருக்கேன். அதனால் தான் இப்போ காட்ட மாட்டேன். ஏன்னா நாளைக்கு ஒரு லைவ் வீடியோவில் உங்களுக்கு காட்டுட்டு நிச்சயமாக காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபிஷ்ஷு என்னென்ன ஃபிஷ் வளர்க்குறோம், என்னென்ன ஃபுட்டு போட்டு வளர்க்குறோம், எப்படி நம்ம ஃபிஷ் எல்லாம் ட்ரெயின் ஆகிருக்கு, எல்லாத்த பற்றியும் ஒரு வீடியோ வரும். இது வந்து இந்த வீடியோவில் வராது, ஆனால் இப்பயே சொல்லிக்கிறேன், இந்த வீடியோவில் வராது. வீடியோ வரும், எந்த வீடியோவில் வரணும் அது நான் சொல்கிறேன். அதுவும் வந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எந்த மாதிரினா நம்மளோட ஃபிஷ்ஷு லவ் பேர்ட்ஸ் எல்லாம் காட்டி, அதனால் இங்கேருந்து வர ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பேர்ட்ஸ் லவர்ஸ் சேனல்லையும் எஸ்ஆர்எஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனல்லையும் ஃப்ரெண்ட்ஸ் 2 இதுலேயும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ வரும். இந்த வீடியோ எஸ்ஆர்எஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனல்லையும் வரும், இங்கேயும் வரும், பேர்ட்ஸ் லவர்ஸ் சேனல்லையும். அதனால் 2 சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 லைவ் வரும். எப்படி இருந்தாலும் 2 லைவ் வரும். அதனால் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.